Hello everyone, welcome to DJ Kids. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது குழந்தைகளுக்கு பொதுவா வர்ற சளி, இருமல், காய்ச்சலுக்கான ஹோம் ரெமெடி. இந்த கஷாயம் உங்க குழந்தைகளுக்கு ஒரு நாளைக்கு 2 தடவை காலை நைட் அந்த மாதிரி கொடுக்கலாம். தொடர்ந்து உங்க குழந்தைகளுக்கு 3 நாள் வரைக்கும் இந்த கஷாயத்தை கொடுக்கலாம். இப்போ இந்த கஷாயம் செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஒரு துண்டு சுக்கு, கொஞ்சம் பட்டை கிராம்பு, 10 மிளகு, 1 டீஸ்பூன் ஓமம், 4 துளசி இலை, 1 டம்ளர் தண்ணி, கொஞ்சம் தேன். ஃபர்ஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி கொஞ்சம் கொதிக்கிற வரை வெயிட் பண்ணுங்க. ஒரு சைட் தண்ணி கொதிச்சுட்டு இருக்கும்போது நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்க சுக்கை மிளகையும் கொஞ்சம் இடிச்சு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா இடிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தூளாக்கணும்னு அவசியம் கிடையாது, லைட்டாக தட்டி வச்சுக்கிட்டா போதும். கொதிச்சுட்டு இருக்க தண்ணியில் இந்த சுக்கு மிளகை இடிச்சு வச்சு சேர்த்துருங்க ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறமா கொஞ்சம் பட்டை, 2 துண்டு கிராம்பு, அப்புறம் 1 டீஸ்பூன் ஓமம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நான் உங்களுக்கு நல்லா கொதிக்கிறப்பே உங்களுக்கு ஓமத்தோட ஸ்மெல் நல்லா வரும். ஸோ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் 4 துளசி இலையும் இது கூட சேர்த்துருங்க. நம்ம எவ்வளோ நேரம் அதை கொதிக்க விட போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி 1 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். அது வந்து அரை டம்ளரை வத்துற வரைக்கும் இதை வந்து நல்லா கம்ப்ளீட்டாக கொதிக்க வைங்க. இந்த கஷாயத்தில் நம்ம சேர்த்துருக்க ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குது. சுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும் குழந்தைங்களுக்கு. மிளகு இருமலுக்கு ரொம்ப நல்லது. உங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரை காஃப் இருந்து அவங்க கண்டினியூஸாக இருமிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஒரே ஒரு மிளகு எடுத்து மென்னுட்டு அதோட சாரை கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இருமல் கிராஜுவலாக ஸ்டாப் ஆகிடும். ஓமம் குழந்தைங்களோட டைஜஷனுக்கு ரொம்ப ஒரு நல்ல மெடிசன். துளசியும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற ஒரு சிறந்த மூலிகை. ஸோ அதனால் நம்ம அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். பட்டை கிராம்பு நெஞ்சு சளியை கம்ப்ளீட்டாக வெளியில் எடுத்துரும். அதோட குழந்தைங்களுக்கு வாமிட்டிங் சென்சேஷன் இருந்தால் அதையும் கம்ப்ளீட்டாக குணப்படுத்திடும். இப்போ நம்ம கஷாயம் கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுச்சு. அதை வடிகட்டி ஒரு டம்ளரில் நம்ம இப்போ எடுத்துடலாம். ஃபைனலாக நம்ம எடுத்து வச்சிருக்க கஷாயம் கூட 1 டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்துடலாம். தேனை நல்லா இது மாதிரி கலக்கி விட்டுட்டு ஆற வச்சு குழந்தைங்களுக்கு கஷாயத்தை கொடுத்துடலாம். இந்த கஷாயம் உங்கள் குழந்தைங்களுக்கு கோல்ட் அண்ட் ஃபீவர் வந்தால் தான் கொடுக்கணும்னு கிடையாது. ஃபீவர், கோல்டு, காஃப்லேருந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் வீக்லி ஒன்ஸ் இந்த கஷாயத்தை உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி இன்னும் நிறையா ஹோம் ரெமெடி, கிட்ஸ் ரெசிபி அண்ட் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ்க்கு டிஜே கிட்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.